Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs. 22 குழந்தைகளின் உயிரை பலிவாங்கிய இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் உறுப்பினர்கள் விவாதம் செய்தனர். தமிழகத்தில் இதர மருந்து உற்பத்தி நிறுவனங்களில் விரிவான ஆய்வு மேற்கொள்ள ஆணையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். 22 குழந்தைகளின் உயிரை பலிவாங்கிய இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதம் மேற்கொள்ளப்பட்டது. இனி வரும் காலங்களில் மருந்து உற்பத்தியாளர்களை தொடர்ந்து கண்காணிக்க சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், வணக்கம். தகவல்கள். வணக்கம் ராகப்பிரியா. சட்டப்பேரவை கூட்டத்தொடரினுடைய கடைசி நாளான இன்று இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக ஒரு முக்கியமான விவாதம் நடைபெற்று வருகிறது. இதோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய பிரதேசத்திலையும் ராஜஸ்தான்லையும் இருமல் மருந்து குடித்த 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்தாங்க. அதற்கு காரணம் கோல்ட்ரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு இருமல் மருந்து. அது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தயாரிக்கப்பட்டு தான் மத்திய பிரதேசத்துக்கு அனுப்பப்பட்டது. இது தொடர்பாக அந்த மருந்தை தயாரித்த நிறுவனத்தின் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதனுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலைமையில இருமல் மருந்து தொடர்பாக சட்டப்பேரவையில விவாதம் நடந்தது. 22 குழந்தைகளோட உயிரை பலிவாங்கிய இருமல் மருந்து பிரச்சனையை முக்கியமாக எடுத்துக்கிட்டு உறுப்பினர்கள் பேசினாங்க. இப்ப இது தொடர்பான கேள்வி வர்றப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இதர மருந்து உற்பத்தி நிறுவனங்கள்ல விரிவான ஆய்வு மேற்கொள்ள ஆணை பிறப்பித்திருக்கிறது அரசு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இனி வரும் காலங்கள்ல மருந்து உற்பத்தியாளர்களை தொடர்ந்து கண்காணிக்க சிறப்பு குழுக்களை அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம தயாரிக்கக்கூடிய பொருள் நம்முடைய கவனக்குறைவால ஒரு உயிரை கூட இழந்து விடக்கூடாதுன்னு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஒரு முக்கியமான பதிவை சட்டப்பேரவையில சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள்ல எங்கு தொய்வு ஏற்பட்டிருக்கோ அதெல்லாம் சரி செய்யணும், அரசாங்கம் அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இது போல இன்னும் எத்தனை விஷயங்கள் நம்மளோட கவனத்துக்கு வராம நடந்துட்டு இருக்குன்னு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற முக்கியமான சந்தேகத்தையும் அவங்க எழுப்புறாங்க. அது மட்டும் இல்ல, மாநிலத்துல ஆய்வு செய்யும் உபகரணங்கள் தரமானதாக இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. ஏன்னா அந்த உபகரணங்களை வச்சுதான் முடிவுகள் வரும் அப்படிங்கிறதுனால குறிப்பிட்ட கருவிகள் தரமானதாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இருமல் மருந்து மட்டும் இல்ல, அனைத்து மருந்துகளையும் ஆய்வு செய்ய வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. உலக சுகாதார நிறுவனம் தடை செய்த மருந்த ஆய்வு மேற்கொள்ளப்படாம எப்படி உற்பத்தி செய்யப்பட்டதுன்னு அதிமுக சார்பில் ஆர்பி உதயகுமார் கேள்வி எழுப்புறாரு. இப்படி பாஜக சார்பில் வானதி சீனிவாசனும் அதே போல அதிமுக சார்பில் ஆர்பி உதயகுமாரும் இந்த இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக முக்கியமான பல்வேறு கேள்விகளை எழுப்புறாங்க. இது நம்ம இன்னொன்னு கவனிக்க வேண்டியது, மத்திய பிரதேசத்துல மற்றொரு அரசு மருத்துவமனையில கொடுக்கப்பட்ட மருந்துல புழுக்கள் நெறிந்ததாக சமீபத்துல ஒரு புகார் வந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த கோல்ட்ரிப் விவகாரமே இன்னும் முடிவுக்கு வராத நிலைமையில அடுத்ததாக ஒரு மருந்து பத்தி சர்ச்சை வந்தது, பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. ஆனா அந்த மருந்து எங்க தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிற முழு விவரங்கள் இன்னும் வரல. அதை ஆய்வுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த நிலைமையில குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், குழந்தைகளோ பெரியவர்களோ அவர்களுக்கு மருந்து கொடுக்கும் போது அதனுடைய தரத்தையும் அதனுடைய அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறத பாஜக அதிமுக உள்ளிட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு அரசு சார்பில் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இது மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்காக இது போன்ற குழுக்களை அமைக்கிறோம், ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில நாட்கள்ல அதை பத்தின பேச்சுகள்லாம் எதுவும் வராது. நடக்கிற தப்பு நடந்துகிட்டே இருக்கும். இதை நம்ம பழைய முந்தைய விஷயங்கள்ல நிறைய பார்த்திருக்கிறோம். இனி அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் அசம்பிளியில வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆகப்பிரியா, தகவல்களுக்கு நன்றி கவியரசன். Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.